அன்பார்ந்த கிராம பெரியவர்களே, இந்த வளையங்குளம் கண்மாய் என்பது இந்த முட்பதற்கான இந்த கரையில் 1 கிலோமீட்டர் 300 மீட்டர் 1.25 கிலோமீட்டர் சுமார் இருக்குது. இந்த முட்புதலெல்லாம் அகற்றி இதில் விவசாயிகளுக்கு ரோடாக ஃபார்மேஷன் பண்ணுவதற்காக இந்த வேலையை ரோடு போடுற வேலையை பார்த்து செஞ்சுக்கிருக்கான். இந்த கம்மாய் வடக்கம்பட்டி, கேசம்பட்டி, பூசாரிப்பட்டி, கோட்டையூர் இந்த அனைத்து ஊர்களுக்கும் பாத்தியப்பட்ட இந்த கண்மாய் கரையில் பாதையை உண்டு பண்ணுனா இங்கே ஒரு 50 விவசாயிகளுக்கு வண்டி வாகனம் காய்கறிகள் ஏற்றி செல்வதற்கு, நெல் அறுவடை மிஷின் போவதற்கு இந்த ஒரு 200 ஏக்கருக்கு பாதையே இல்லை. இந்த கரையை நாங்கள் சொந்த செலவில் பொதுநலன் கருதி சுயநலம் இல்லாமல் இதை நாங்கள் ஆரம்பித்து ஃபார்மேஷன் பண்ணி ரோடாக காமிச்சிட்றோம். அதை திரும்ப நம்ம கருமாத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் பாண்டிச்சேரி இளங்கோவனும், உசுரை சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் அவர்களும், எம்எல்ஏ ஐயப்பன் அவர்களும் எங்களுக்கு இந்த நாங்கள் சொந்த செலவில் சுமார் ஒரு 50,000 மதிப்பீட்டில் ஒரு 5-6 நாட்களாக சிஎஸ்பி வச்சு ரோடு போடலாம்னு பரிசிக்கிருக்கோம். அதனால் இந்த ரோடு போட்டு முடிச்சுட்டு இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த முள்புதர் காடு கரை. அடுத்த ஒரு சில நாட்களில் இந்த இடம் எப்படி இருக்குன்றத திரும்ப ஒரு வீடியோ போடுறோம். இந்த 2 நிமிஷம் வீடியோவை அனைவரும் பார்த்து இதை நம்ம அரசு மூலியமாக நம்மளுக்கு இதை ரோடு ஆக்குறதுக்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்பதை தெரிந்து இதுக்கு உண்டான அனைத்து செலவுகளையும் கோட்டையரை சேர்ந்த அழகர் அவர்களும், கேசவன்பட்டியை சேர்ந்த ஜெயராமன் அவர்களும் சேர்ந்து இதை அனைவரும் பயன்படுத்துவதற்கு எங்களுடைய சொந்த முயற்சியில் ஒரு 50,000 ரூபா செலவழித்து செய்து கொடுத்துருக்குறோம். இதுக்கு இது மேலே ரோடு போட்டு சம்சாரி விவசாயிகளுக்கு பாதையாக உண்டு பண்ணுவது அரசின் வேலை. இதை கட்டாயம் செய்து வருவீர்கள் என்று நம்புகிறோம். இந்த 4 ஊர் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.